ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா கோகுலாஷ்டமி வருது இல்லையா, கோகுலாஷ்டமிக்கான ஸ்பெஷல் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தட்டையும் ஒரு சுருள் முறுக்கும் செய்ய போகிறோம். சுருள் முறுக்கு வந்து இது ஸ்வீட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த சுருள் முறுக்கு செஞ்சுருவோம். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு நான் இடியாப்பம் புட்டு இதுக்கெல்லாம் நம்ம வீட்டிலேயே மாவு ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாவில் 1 கப் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்குவோம். இந்த மாவை நான் லைட்டாக வறுத்து எடுத்திருக்கேன். அடுத்து இதில் 1 டேபிள் ஸ்பூன் போல் எள்ளு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். அடுத்து இது போல் ஒரு பாத்திரம் எடுத்துக்குவோம். இந்த பாத்திரத்தில் நான் 1/2 கப் தேங்காய் பால் எடுத்துக்கிறேன். அடுத்து 3/4 கப் சுகர் சேர்த்துக்குவோம். நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அந்த கப்பில் 1/2 கப் தேங்காய் பால், 3/4 கப் சுகர் எடுத்துருக்கோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்குவோம். லோ ஃப்ளேமில் வச்சு பாருங்கள், இந்த சுகர் கரையிற அளவுக்கு நம்ம இப்போ கிளறிக்கிட்டே இருப்போம். நம்ம சேர்த்த சுகர் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா சூடாக இருக்கணும். இந்த சூடாக இருக்கும் பொழுதே இப்போ இந்த நம்ம மாவில் சேர்த்துருவோம். மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த பாகு நல்லா சூடாகவே இருக்கணும். இந்த தேங்காய் பால்லாம் சேர்த்து செய்கிறனால இந்த சுருள் முறுக்கு நல்ல தேங்காய் பால் வாசத்தோடு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக இருக்கிறனால ஃபஸ்ட்டு நான் இது போல் சின்ன ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கையில் பிசைஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த முறுக்கு செய்கிறது ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம வீட்டில் இருக்க இடியாப்ப மாவு, புட்டு மாவில் குயிக்காக பண்ணிடலாம். இந்த மாவை இப்போ நான் நல்லா கை வச்சு பிசைஞ்சாச்சு. பாருங்கள், இந்த முறுக்கு மாவுலாம் பிசையும் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம். பாருங்கள், கையில் நல்லா கை ஒட்டாத அளவுக்கு எண்ணெய் தடவிட்டு சின்ன உருண்டைகளாக எடுத்துக்குவோம். இது போல் சின்ன சைஸ் உருண்டையாக எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி இந்த உருண்டைகளை இப்போ எல்லடையெல்லாம் தட்டுவோம் இல்லையா, அது போல் தட்டி எடுத்துக்குவோம். எல்லடை தட்டுற மாதிரி ரொம்ப மெலிசாக தட்ட வேணாம், அதை விட கொஞ்சம் மொத்தமாகவே தட்டி எடுத்துக்குவோம். நம்ம இதை பிளேட்டில் தட்டுறதுக்கு பதிலாக இலையில் தட்டினாலும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது போல் தட்டி எடுத்துட்டு இது இப்போ ஓரங்களில் மடித்து விட்டுறணும். அப்போ தான் சுருள் மாதிரி வரும். நான் மடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் 2 ஓரங்களையும் இது போல் நம்ம விரல் உள்ளே வச்சு இப்படி மடித்தோம்னா அழகாக மடிச்சிடும். பாருங்கள், எல்லாத்தையும் இது போல் எல்லடையாக தட்டி ஓரங்களில் மடித்து விட்டாச்சு. இந்த சைட் பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி ஆயில் ஹீட் ஆகிட்டுருக்கு. இப்போ ஆயில் ஹீட் ஆனதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குவோம். வச்சுட்டு மெதுவாக ஒவ்வொன்றா சேர்ப்போம். கைகள்லாம் ஆயில் படாத அளவுக்கு மெதுவாக சேர்ப்போம். இது போல் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் ஃப்ரை ஆனோன்னு எடுத்துட வேண்டியதான். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நல்லா ஒயிட்டாகவே எடுத்துடலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எடுக்கும் பொழுது கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். எடுத்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நல்லா கிறிஸ்பியாக ஆகிடும். அவ்வளோதான், இந்த ஸ்வீட் சுருள் முறுக்கு ரெடி ஆகிட்டு. கண்டிப்பாக இந்த கோகுலாஷ்டமிக்கு இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நாங்கள் இன்னொரு மெத்தடு பாசிப்பருப்புலாம் சேர்த்து செய்வோம். அது வேறொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அடுத்து வாங்க தட்டைக்கு ரெடி பண்ணிடுவோம். தட்டை பண்ணுறதுக்கு அதே மாவு தான், அதுவும் 1 கப் தான் எடுத்திருக்கேன். சுருள் முறுக்குக்கு எடுத்தோம்ல அதே கப்பில் தான் தட்டை பண்ணுறதுக்கும் 1 கப் தான் எடுத்திருக்கேன். இது போல் தான் சுருள் முறுக்குக்கும் லைட்டாக வறுத்துட்டு தான் பண்ணினேன். இது போல் பாருங்கள், மணல் போல் நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். வறுத்ததுக்கப்புறம் இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடுவோம். ஆல்ரெடி இது பதப்படுத்தின மாவு தான், இருந்தாலும் செய்ய போகிறதுக்கு முன்னாடி லைட்டாக வறுத்தா தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதில் நான் ஒரு 1/2 கப் போல் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிறேன். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து இது போல் 1 டேபிள் ஸ்பூன் மிளகை ஒன்றும் பாதியமாக உடைச்சி அதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்குவோம். அடுத்து பாருங்கள், நான் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பும் 1 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பும் 1 ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா தண்ணியெலாம் வடிச்சிட்டு அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து நம்ம எப்போவுமே எள்ளடைக்கெல்லாம் பிசைவோம் இல்லையா, அது போல் பிசைஞ்சு எடுத்துக்குவோம். நான் மாவு பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்தளவுக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. நான் எள்ளடை தட்டுறதுக்காக இது போல் ஒரு காட்டன் கிளாத் எடுத்திருக்கேன். காட்டன் கிளாத்தில் வச்சு நல்லா எள்ளடையை தட்டி எடுத்துக்குவோம். எள்ளடை கொஞ்சம் மெலிசாக தட்டணும், அப்போ தான் எள்ளடை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், இது போல் 3 விரல்களில் வச்சு நல்லா மெலிசாக தட்டி எடுத்துருவோம். இந்த எள்ளடை நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மிளகுலாம் சேர்த்து பண்ணுறனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் எல்லா எள்ளடையும் இது போல் தட்டி எடுத்துட்டேன். நம்ம எள்ளடை பண்ணும் பொழுது எப்போவுமே கடலைப்பருப்பு மட்டும்தான் சேர்த்து பண்ணுவோம். நம்ம இது போல் பாசிப்பருப்பும் சேர்த்து செஞ்சு பாருங்கள், எள்ளடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை இப்போது நம்ம எப்படி எடுக்கணும்னா, இது போல் தோசை கரண்டி வச்சு இது போல் எடுத்தோம்னா ஈஸியாக வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஆயில் ஹீட் ஆனதும் இப்போ இந்த எள்ளடையெல்லாம் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். எள்ளடை ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக எடுக்க வேணாம், லைட்டாக ஒரு ஆரஞ்சு கலர் வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் இந்த நுரையெல்லாம் அடங்கி வந்ததுக்கப்புறம் எடுத்தாவே கரெக்டாக இருக்கும். இப்போ திருப்பி போட்டுருவோம். இந்த எள்ளடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நிறைய மெத்தடில் எள்ளடை செய்யலாம். நீங்கள் இந்த மிளகுலாம் சேர்த்து இது போல் எள்ளடை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். இதெல்லாம் நான் குயிக்காக பண்ணணுங்கிறதுக்காக நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இந்த கோகுலாஷ்டமிக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த எள்ளடையை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட இது போல் இடியாப்பம், புட்டு இந்த மாதிரி வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண அரிசி மாவு இல்லைன்னா நீங்கள் கடையிலேயே கிடைக்கிது இடியாப்பம் மாவு, புட்டு மாவெல்லாம், அந்த மாவு வாங்கிட்டு வந்து லைட்டாக வறுத்துட்டு இது போல் செஞ்சு பாருங்கள். 2 ரெசிபியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், எள்ளடை எவ்வளோ சூப்பராக வந்துட்டு. இந்த 2 ரெசிபிக்குமே கட்டாயமாக மாவை மணல் போல் வறுத்துட்டு பண்ணுங்க, அப்போ தான் நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், இந்த 2 ரெசிபியும் நம்ம குயிக்காக ஒரு 1/2 ஹவர்லேயே நான் 2மே ரெடி பண்ணிவிட்டேன். நான் கம்மியான குவான்டிட்டி தான் பண்ணினேன். இதே அளவு தான் உங்களுக்கு, நீங்கள் அதிகமாக பண்ணுறதுனா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக இந்த கோகுலாஷ்டமிக்கு இந்த எள்ளடையும் ஸ்வீட் சுருள் முறுக்கும் நீங்கள் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் ஸ்நாக்ஸ் ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ரதிமாறன் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ.